வணக்கம் மாணவர்களே, வரவேற்கிறோம். இந்த தலைப்பில் நீங்கள் OAW ஆக்சி அசெட்டிலைன் வெல்டிங் உபகரணங்களை அமைத்தல், லைட்டிங் மற்றும் ஃப்ளேம் அமைத்தல் பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். குறிக்கோள்கள். இந்த பயிற்சியின் முடிவில் உங்களால் ஆக்சி அசெட்டிலைன் வெல்டிங் பிளான்ட்டின் காம்போனன்ட்டுகளை அடையாளம் காணவும், அனைத்து காம்போனன்ட்டுகளையும் இணைத்து ஆக்சி அசெட்டிலைன் கேஸ் வெல்டிங் பிளான்ட் அமைக்கவும், அனைத்து இணைப்புகளிலும் கேஸ் லீக்கேஜ்களை சோதிக்கவும், ரெகுலேட்டர்களில் தேவையான கேஸ் பிரஷரை அமைக்கவும் முடியும். இப்போது OAWக்கு தேவையான கருவிகள் மற்றும் உபகரணங்களை பார்ப்போம். பர்சனல் ப்ரொடெக்டிவ் எக்விப்மெண்ட் PPE, ட்ராலி, oxygen cylinder, acetylene cylinder, oxygen pressure regulator, acetylene pressure regulator, oxygen hose, acetylene hose, cylinder key or spindle key, welding torch or blowpipe, filler rod, spark lighter, nozzle cleaner or tip cleaner, spanners, screwdrivers. இப்போது ப்ரீ-வெல்டிங் ப்ரிப்பரேஷன்களை பார்க்கலாம். ஆக்சிஜன் மற்றும் அசிட்டிலின் சிலிண்டர்களை கேப்கள் சற்று சாய்ந்தவாறு வெர்டிக்கல் பொசிஷனுக்கு நகர்த்தவும். ஆக்சிஜன் மற்றும் அசிட்டிலின் சிலிண்டர்களின் நிறம் முறையே பிளாக் மற்றும் மெரூன் நிறத்தால் அடையாளம் காணப்படும். ஆக்சிஜன் மற்றும் அசிட்டிலின் சிலிண்டர் அதன் ஹைட் மற்றும் டயாமீட்டர் ஆகியவற்றால் வேறுபடுத்தப்படும். ஆக்சிஜன் சிலிண்டரின் ஹைட் மற்றும் டயாமீட்டர் அசிட்டிலின் சிலிண்டரை விட குறைவாக இருக்கும். ஃபுல் சிலிண்டர்கள் சரியான நிலையில் ட்ராலிகளில் மற்றும் பயன்பாட்டிற்காக சங்கிலியால் கட்டப்பட்டிருப்பதையும், எம்டி சிலிண்டர்கள் தூரத்தில் வைக்கப்பட்டுள்ளதையும் உறுதி செய்யவும். சிலிண்டர் கேப்பை அகற்றி கீ பயன்படுத்தி சிலிண்டர் வால்வை சரிபார்க்கவும். சிலிண்டர்கள் மற்றும் ரெகுலேட்டர்கள் இரண்டிலும் உள்ள அனைத்து இன்லெட் மற்றும் அவுட்லெட் வால்வுகள், த்ரெட்கள் மற்றும் சீட்டுகளை ஆய்வு செய்யவும். சிலிண்டர்களை கிராக்கிங் செய்யும் போது வால்வ் அவுட்லெட்டுக்கு எதிரே நின்று உங்கள் கைகள் கிரீஸ் அல்லது ஆயில் இல்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இது வால்வின் சாக்கெட்டுகளில் இருந்து தூசி மற்றும் அழுக்குகளை அகற்ற உதவும். ஆக்சிஜன் லைனுக்கு பிளாக் பைப் மற்றும் அசிட்டிலின் லைனுக்கு மெரூன் பைப் ஆகியவற்றை பயன்படுத்தவும். ரெகுலேட்டர் எண்டில் ஹோஸ் கனெக்ஷனை இணைக்கவும். ப்ளோ பைப் எண்டில் ஹோஸ் ப்ரொடெக்டர்களை இணைத்து சரியான அளவில் ஹோஸ் கிளிப்களை பயன்படுத்தவும். ரெகுலேட்டரின் ஸ்க்ரூவை அட்ஜஸ்ட் செய்து ஆக்சிஜன் பிரஷரை டர்ன் ஆன் செய்யவும். பைப்பில் உள்ளே சிக்கியுள்ள தூசி அல்லது அழுக்கு துகள்களை அகற்றவும். அசிட்டிலின் பிரஷர் அமைப்பிற்கும் இதே செயல்முறையை பின்பற்ற வேண்டும். இரண்டு ஹோஸ்களையும் சுத்தப்படுத்தி ரெகுலேட்டர் வால்வை கேஸின் படி ஒவ்வொன்றாக சரியாக திறந்து டார்ச்சின் ஹேண்டிலை ஆய்வு செய்யவும். ஹோஸ் பைப்பின் மறுமுனை ப்ளோ பைப் இன்லெட்டுகளுடன் இணைக்கப்பட வேண்டும். இப்போது டார்ச்சை பற்ற வைப்பதற்கும் ஃப்ளேமை செட் செய்வதற்குமான வெல்டிங் ப்ராசஸை பார்க்கலாம். ப்ளோ பைப் எண்டுகளில் ஹோஸ் ப்ரொடெக்டரை ஃபிக்ஸ் செய்யவும். இது ப்ளோ பைப்பில் இருந்து ரப்பர் ஹோஸ்களுக்கு கேஸ் திரும்புவதை தடுக்கிறது. ரெக்கமெண்டட் சைஸ் நாசில் நம்பர் 3ஐ இணைக்கவும் மற்றும் ஆக்சிஜன் கேஸ் பிரஷரை 1.5 kg/cm² ஆகவும், அசிட்டிலின் கேஸ் பிரஷரை 1 kg/cm² ஆகவும் அமைக்கவும். அசிட்டிலின் கண்ட்ரோல் வால்வை திறந்து ப்ளோ பைப்பை ஆன் செய்து ஸ்பார்க் லைட்டரை பயன்படுத்தி பற்ற வைக்கவும். வேறு எந்த நெருப்பையும் பயன்படுத்துவதை தவிர்க்கவும்.
அட்மாஸ்பியரிக் ஏர் ஆக்சிஜனில் இருப்பதால் கருப்பு புகை உருவாகும். உங்களிடமிருந்தும் மற்றவர்களிடமிருந்தும் திறந்த வெளியில் பாதுகாப்பான திசையில் ப்ளோ பைப்பை பாயிண்ட் செய்து கருப்பு புகை மறையும் வரை அசிட்டிலீனை அதிகரிக்கவும். ஃப்ளேமை கவனித்து ப்ளோ பைப்பின் ஆக்சிஜன் கண்ட்ரோல் வால்வை திறப்பதன் மூலம் ஆக்சிஜனை சேர்க்கவும். இதன் மூலம் நாசில் டிப்பில் ஒரு பிரைட் ஒயிட் கோன் தோன்றுவதை நீங்கள் காணலாம். நியூட்ரல் ஃப்ளேமில் போதுமான ஆக்சிஜனை சேர்க்கும் போது ஒயிட் கோன் தெளிவாகவும் வட்டமாகவும் இருக்கும். நியூட்ரல் ஃப்ளேமில் இருந்து ஆக்சிடைசிங் ஃப்ளேமை சரி செய்ய அசிட்டிலின் ஃப்ளோவை குறைக்கும் போது ஒயிட் கோன் குறுகியதாகவும் கூர்மையாகவும் மாறும். இது ஒரு ஹிஸ்ஸிங் சவுண்டை உருவாக்கும். கார்பரைசிங் ஃப்ளேமை சரி செய்ய ஃப்ளேமை நியூட்ரல் செய்து பின்னர் அசிட்டிலீனை சேர்க்கவும். ஒரு ஒயிட் கோன் நீளமாக ஒரு ஃபெதர் லைக் பகுதியால் சூழப்பட்டு அமைதியாக எரியும். வெல்டிங்கின் போது ப்ளோ பைப்பை தொடர்ந்து பயன்படுத்துவதால் மெட்டல் பார்ட்டிகிள்ஸ் அல்லது ஸ்பாட்டர்ஸ்களால் நாசில் பிளாக் ஆகலாம். இப்போது வெல்டிங் ப்ராசஸ், லைட்டிங் டார்ச் மற்றும் ஃப்ளேம் செட்டிங் ஆகியவற்றை பார்ப்போம். சுடரை அணைக்க முதலில் அசிட்டிலீன் கண்ட்ரோல் வால்வை மூடவும். பின்னர் ஆக்சிஜன் கண்ட்ரோல் வால்வை மூடவும். வேலை முடிவை நெருங்கும் போது கீழ்கண்ட சீக்வென்ஸின் படி பிளான்ட்டை ஷட் ஆஃப் செய்யவும். அசிட்டிலின் சிலிண்டர் வால்வை மூடவும். பின்னர் ஆக்சிஜன் சிலிண்டர் வால்வை மூடவும். அசிட்டிலின் ப்ளோ பைப் வால்வை திறந்து கேஸ் பிரஷர் முழுவதும் ரிலீஸ் செய்யவும். ஆக்சிஜன் வால்வுக்கும் அதே நடைமுறையை பயன்படுத்தவும். இரண்டு பிரஷர் காஜ் ரெகுலேட்டர்களும் 0வை காட்ட வேண்டும். அசிட்டிலின் ரெகுலேட்டர் ஸ்க்ரூ அட்ஜஸ்ட் செய்து பிரஷரை ரிலீஸ் செய்யவும். ஆக்சிஜனுக்கும் அதே செயல்முறையை பின்பற்றவும். அசிட்டிலின் மற்றும் ஆக்சிஜன் ப்ளோ பைப் வால்வுகளை க்ளோஸ் செய்யவும். அசிட்டிலின் மற்றும் ஆக்சிஜன் ப்ளோ பைப் வால்வுகளை க்ளோஸ் செய்யவும். இந்த தலைப்பிலிருந்து நீங்கள் கற்றுக்கொண்டதை விரைவாக மறுபார்வை செய்வோம். ஆக்சி அசெட்டிலைன் வெல்டிங் பிளான்டில் கூறுகளை அடையாளம் காணவும். அனைத்து கூறுகளையும் இணைப்பதன் மூலம் ஆக்சி அசெட்டிலைன் கேஸ் வெல்டிங் பிளான்டை அமைக்கவும். அனைத்து இணைப்புகளிலும் கேஸ் லீக்கேஜ்களை சோதிக்கவும். ரெகுலேட்டர்களில் தேவையான கேஸ் பிரஷரை அமைக்கவும் கற்றுக்கொண்டீர்கள். நன்றி மாணவர்களை, அடுத்த வகுப்பில் சந்திப்போம்.